SRMPR குளோபல் ரயில்வேஸின் சென்னையில் இருந்து சீரடிக்கு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 6 நாட்கள் ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவுக்கு 8008000800. மழை வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்ய வந்துள்ள மத்திய குழு பாதிக்கப்பட்ட பொதுமக்களை சந்திக்கவில்லை எனவும் போட்டோவை மட்டும் பார்த்துவிட்டு சென்றனர் எனவும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார். மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பின் போது கொசஸ்தலை ஆற்றல் கலந்த எண்ணெய் கழிவுகள் எண்ணூர் முகத்வாரத்தில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கட்சி நிர்வாகிகளுடன் படகில் சென்று நேரில் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசு CPCL நிறுவனத்துடன் வாதாடி நிவாரணம் பெற்றுத்தர வேண்டும் எனவும் பழவேற்காடு முதல் மரக்காணம் வரை கணக்கீடு செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். எண்ணூர் பகுதியில் உள்ள 6 மீனவ கிராமங்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ள அவர், வீடுக்கு ஒருவருக்கு CPCL நிறுவனம் வேலை அளிக்க வேண்டும் என தெரிவித்தார். ஆய்வு செய்து வந்துள்ள மத்திய குழு பாதிக்கப்பட்ட பொதுமக்களை சந்திக்கவில்லை எனவும் போட்டோ மட்டும் பார்த்துவிட்டு சென்றனர் எனவும் குற்றம் சாட்டிய ஜெயக்குமார், காவல்துறை மூலம் மக்கள் தடுக்கப்பட்டனர் எனவும் சாடியுள்ளார். சோசியல் மீடியா பார்த்தீங்களா, நீங்கள் மக்களை சந்திக்கவே இல்லை. மக்களை சந்தித்தா தானே மக்கள் என்ன பிரச்சனை சொல்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். மக்களை சந்திக்காமல் சும்மா இந்த ஃபோட்டோ அரசு வெறும் ரிமோட் அரசு வெறும் ஃபோட்டோவை மட்டும் காமிச்சிச்சு. அந்த ஃபோட்டோவை மட்டும் பார்த்துட்டு போயிட்டு அவங்க பாட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஓஹோ நல்லா செயல்படுறீங்க, அவ்வளோதான். இதான் மக்களை சந்திக்கணும்ல. மக்களை சந்திக்கலையே, எங்கே சந்தித்தாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். எந்த தடுக்கப்பட்டாங்க காவல்துறை மூலமாக அந்த குழுக்கிட்ட தங்களோட நிலையை அதான் ஏற்கனவே சொன்னேன், மக்களை தடுக்காதீங்க, அப்போ தான் உள்ளபடி உள்ள நிலையை தெரியும்போது நமக்கு நிதி அதிகமாக கிடைக்கும். ஆனால் இவங்களுடைய குட்டு வெளிப்பற்ற போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் சிஸ்டமேட்டிக்காக அங்கங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போலீஸ் வச்சு மக்களை தடுத்துட்டு வெறும் அந்தந்த இடத்துல ஃபோட்டோவை மட்டும் காமிச்சிருக்காங்க. ஃபோட்டோவை பார்த்துட்டு அவங்களும் காஃபி சாப்பிட்டுட்டு ஓஹோ ஆஹா பேஸ் சொல்லிட்டு போயிட்டு